never tell. Yeah, I like you. பாத்துலங்க bro. Okay, super bro. இதுக்கு தான் பாத்துறோம் அப்படி. 13000 ரூபாயா? ஒரு டயர் மட்டும் கொடுத்திருக்காங்க. கைடு எடுங்க செக் பண்ணுவோம். வணக்கம். இந்த வீடியோல நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னா ப்ரோ போயிட்டு இருக்கோம். நாங்க வந்து சைக்கிள் வந்து அன்பாக்ஸ் பண்றதுக்காக போயிட்டு இருக்கோம். நான் ஏற்கனவே வந்து சைக்கிள் ஒன்று ஆர்டர் போட்டேன். நான் வந்துட்டு என்ன பண்ணேன்னா ஒரு 2 days முன்னாடி வந்து ஃப்ளிப்கார்ட்ல வந்துட்டு ஒரு சைக்கிள் ஒன்று பார்த்தேன். ஸோ அதை ஆர்டர் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்கீங்க ப்ரோ? எங்க பார்சலுங்க ப்ரோ? ஓகே சூப்பர் ப்ரோ. வேற லெவல் பார்சல். பெருசா கொடுத்துட்டானுங்க அவனுங்க. நான் என்ன நினைச்சேன் சைக்கிள் சின்னதா வரும்னு நினைச்சேன். பட் ரொம்ப பெருசா இருக்கு ப்ரோ. சரி ப்ரோ அன்பாக்ஸ் பண்ணிடலாமா? வாங்க. வேற லெவல்லையா உள்ளார ப்ரோ. செம்மையா சைக்கிள். அநியாயமா 13000 ரூபாய் வேஸ்டா போச்சு. இதுக்கு தான் பாத்துருவோம் அப்படி. இங்க பாருங்க ஒரு கவர் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு எல்லாத்தையும் மாட்டிடலாமா? வேற லெவல்ல சைக்கிள். சரி ப்ரோ இது அப்படியே தூக்கிட்டு போய் அங்க வச்சுட்டு ஓபன் பண்ணிடலாம்ல. சரி ப்ரோ. எங்க ப்ரோ இது ஃபர்ஸ்ட் எங்க கட் ஆகுது ப்ரோ? ஏன் ப்ரோ இது ஒரு அன்பாக்சிங் வீடியோவும் அண்ட் இன்ஸ்டலேஷன் வீடியோ மாதிரி போட்டுடலாம்ல? ஓகே. பார்த்து 13000 ரூபாயா? ஒரு டயர் மட்டும் கொடுத்துருக்காங்க. பயங்கரம் ப்ரோ. கடை தானே ப்ரோ இருக்கும் சைஸு? கடை தானே ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஓகே. டயரில் மட்டும் தான் டிஃப்ரெண்ட்டு. மற்றபடி எல்லாம் சேம். வந்து நல்ல பிராண்ட் தானே ப்ரோ? ஐ திங்க் ஹீரோ வந்து ஒரு நல்ல ஒரு பிராண்ட் தான். வேற ப்ரோ அங்க ஒன்று இருக்கு பாருங்க. கட் பண்ணி விடுங்க. கடல் இந்த ஹேண்டில் பார் வந்து அசம்பிள் பண்ணலாம். அப்புறம் ஹேண்டில் பார் சைட்டை போய்க்கலாம்ல. சைக்கிளோட பிராண்ட் பார்த்தீங்கன்னா ஹீரோ ஸ்ப்ரிண்ட். ஸோ ஆர்டர் ப்ரோ லைட்டாக ஸ்க்ராச்சஸ் விழுந்துருக்கு ப்ரோ. இங்கே பாருங்க ப்ரோ ஸ்க்ராட்ச் பண்ணிட்டானுங்க ப்ரோ. ஸ்க்ராச்சஸ் என்ன ப்ரோ? இது என்ன இப்போ கொரியர்ல வரானுங்களா? சரி அதுக்குன்னு என்ன ப்ரோ அவங்க பாக்ஸ்குள்ள தானே போட்டு கொடுக்குறானுங்க. அப்பவுமே ஸ்க்ராச்சஸ் வர வரும் ப்ரோ. இங்கே ஒரு வேற லெவல் ப்ரோ. இங்கே ஒரு ஃப்ளாஷ் கொடுத்துருக்கானுங்க ப்ரோ. இங்கே ஒரு ஸ்க்ராட்ச் ப்ரோ. பாருடா அப்புறம் இங்கே ஸ்க்ராட்ச். அவ்வளோதான் ப்ரோ. இதை அப்புறம் லூஸ் பண்ணிக்கலாம். இது நீங்கள் முதல்ல தயவு செஞ்சு அது காப்பி ரைட்டில் போய்டும் வீடியோ. தயவு செஞ்சு இதை ஆஃப் பண்ணு ப்ரோ போயிட்டு. ஐயோ அந்த பாட்டு ஆஃப் பண்ணிக்கியா. ஹேண்டில் பண்ண நேரம் வச்சுக்கோ. ஓகே. டிஸ்க் இந்த சைடு வருது ப்ரோ. ஓகே பார்த்தீங்களா நான் 150 இன்ஸ்டாலேஷன் பண்ணதுக்கு தலைவர் வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ ட்ரையல் பார்ப்போம் அப்புறம் பார்த்துக்கலாம். சைக்கிள் ஸ்டாண்டில் கூட போய் ட்ரையல் பண்ணிக்கலாம் செக் பண்ணிக்கலாம். நம்ம இன்ஸ்டால் பண்ணுறோம்னா ஒரு அவங்க நம்பர் ஒரு எஃப்ஐ மட்டும் காட்டிக்கலாம். என்ன இப்போ நான் காசு கரெக்ட் தானே? இங்கே உள்ள வரணும். ஏன் காசு 13000 இதுக்கு ஒர்த்தா? ஓட்டினா தான் தெரியும். நான் சொல்லும் போது உள்ள வருவாங்க. நீங்கள் பாட்டுக்கு வரீங்க. கடலை தப்பா மாட்டிட்டீங்க பாரு. த்ரெட்டு போயிடுச்சு அவனால. ஏன் அப்படி பண்ணுறேன்? அவ்வளோதான் வந்து அசம்பிள் பண்ணியாச்சு. ஸோ இது வந்து நான் வந்து ஆர்டர் பண்ண ஹீரோ ஸ்ப்ரிண்ட். ஓட்டி பார்த்துட்டு இதோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு. அண்ட் ஸோ இது வந்து 13,000 rupees ஒர்த்து. அவ்வளோதான். மற்ற எல்லாமே அசம்பிள் பண்ணியாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து எப்படி அசம்பிள் பண்ணோம்னா ஹேண்டில் பார் அசம்பிள் பண்ணோம். தென் வந்து ஃப்ரண்ட் வீல் அசம்பிள் பண்ணோம். அடுத்தது வந்து பெடல் அண்ட் தட்ஸ் ஆல். அவ்வளோதான். ஓகேவா? ஸோ இது வந்து 150 கிலோ வரைக்கும் தாங்க தானே?
பைக்கே பரவாயில்ல போல இருக்கு ப்ரோ. ஒரேது பாரு தெரியுதா? இங்க பாரு இதுதான் ஏதோ லூஸ் பண்ணி விடணும்னு நினைக்கிறேன். இது ஏதோட பிரேக் தான் அது ஓ இல்ல இது கரெக்ட் இப்போ கரெக்ட் ஆயிருச்சு. இப்போ கியர் மாத்தும் போது அது ரன்னிங்ல தான் மாறுது. ஓகே ஓகே ஓகே. இதுக்கு தான் ஒரு மெக்கானிக் வேணுங்கிறது. ரைட் விட்டுருங்க ரைட் விட்டுருங்க. ரொம்ப நாளா சைக்கிள் ஓட்டணும்னு ஆசை பழகிட்ட. ஏன்டா சாயிர அறிவில்லையாடா உனக்கு? உன்னாரும் கொற்ற இல்ல அங்க தெரியும், ஆனா ஓட்டத்தான் தெரியாதுன்னு சொன்னேன். Yeah.